ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் லேடிஸ் ஃபிங்கர் ஃப்ரைட் ரைஸ், அதாவது வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, தக்காளி, வெண்டைக்காய். நான் 2 பல்லாரி வெங்காயம் எடுத்துருக்கேங்க. 2 பச்சை மிளகாய் 4 கீறி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, தக்காளி 2 தக்காளி, பழுத்த தக்காளியாக எடுக்காமல் நார்மலாக இருக்க தக்காளி, வெண்டைக்காய் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அது காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நான் ஒரு ஃப்ளேவருக்காக சோம்பு சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் போட்டுருங்க. லேசாக இதை வறுத்து விடுங்க. இப்போது பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. இது எல்லாமே ஃபுல் பாயில் பண்ண வேண்டாம், அரை வேக்காடு இருந்தால் போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு ஹாஃப் பாயில்டாக தக்காளி நல்லா வெந்ததும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் கட் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது. முன்னாடியே வெண்டைக்காய் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. 2 தடவை 3 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம இதில் ஒயிட் ரைஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒயிட் ரைஸ் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அடுப்பிலே வச்சுருங்க, மூடி போட்டு. 2 நிமிஷம் ஆனதும் கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இப்போ இதை நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.